கொரோனா வைரஸை கண்டிக்கும் ஜெபம். நன்றி இயேசுவே, உம்மை புகழ்கிறேன் இயேசுவே. இயேசுவே, நீ சொன்னீர் நான் மலையிடம் பேசலாம் என்று. மலை என்னும் நோய், மலை என்னும் பிரச்சனை, இதனிடம் பேசலாம் என்று. இயேசு நாமத்தினால நான் இந்த தொற்று நோய் இதை நான் சபிக்கிறேன். நான் இந்த காய்ச்சலை சபிக்கிறேன். நான் இந்த இருமலை சபிக்கிறேன். நான் இந்த துன்பத்தை சபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவே, நீர் அந்த அத்திமரத்தை சபித்த பொழுது அந்த அத்திமரம் எப்படி அடிவேரிலிருந்து காய்ந்து போனதோ அதே போல அதே விசுவாசத்தோடு நான் இப்போ இயேசுவே உமது நாமத்தினால நான் இதை சபிக்கிறேன். சாத்தானே, உன்னுடைய வேலைத்தனம் இப்பொழுதே மரித்து போய்விட்டது. இப்பொழுதே இயேசு நாமத்தினால உன்னை என்னுடைய உடலிலிருந்து அப்புறப்படுத்துகிறேன். போய் கடலில் விழு. ஆண்டவர் உனக்காக எந்த இடத்தை உருவாக்கி இருக்கிறாரோ அந்த இடத்திற்கு போய் விழு. திரும்பி வராதே. நான் என் இதயத்தில் சந்தேகம் இல்லாமல் நான் நம்பிக்கையுடன் பேசுகிறேன். நான் எதை பேசுகிறேனோ அதை பெற்றுக்கொள்கிறேன் என்று விசுவசிக்கிறேன். நான் பேசுவதை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று விசுவசிக்கிறேன். இது என்னுடைய விசுவாசத்தின் அறிக்கை. இயேசு நாமத்தினால இந்த வைரஸ், இந்த துன்பம், இந்த சுகவீனம் என் உடலை விட்டு அடிவேரிலிருந்து வெளியே போ. என்னுடைய முழு உடம்பும், என்னுடைய உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் சரிவர இயங்கட்டும் முழுமையாக. நான் இயேசுவினால், ஆண்டவரால் நான் இப்பொழுது ரீசார்ஜ் செய்யப்பட்டுள்ளேன், புதுப்பிக்கப்பட்டுள்ளேன், அவருடைய ஜீவனை பெற்றுக்கொண்டேன். நான் நிறைவான முழுமையான உடல் நலத்தையும் அபிஷேகத்தையும் தூய ஆவியானவரையும் பெற்றுக்கொண்டுள்ளேன் என் வாழ்க்கையில். மரணமே, உனக்கு என் மீது எந்த அதிகாரமும் இல்லை. நான் உன்னை கண்டிக்கிறேன், நான் உன்னை சபிக்கிறேன் இயேசு நாமத்தினால. நான் இப்பொழுதே முழுமையான சுகத்தை பெற்றுக்கொண்டேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.